ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஒரு வீடியோ R.Karthikesan அந்த வீடியோக்களை பார்த்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, பிரெக்னன்சிக்கு இருமல் பற்றி பார்க்க போகிறோம். சாதாரணமாக இருமல்ங்கிறது எல்லாருக்குமே சாதாரணமாக வர்றது தான். அதான் பிரெக்னன்சி நேரத்தில் வந்துச்சுன்னா அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிற இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இருமல்லாம் சாதாரணமாக இருமல்லாம் போய் கடையில் போய் எல்லாரும் மாதிரி ஒரு சிறப்பு வாங்கி குடிக்க முடியாது, ஒரு மாத்திரையை வாங்கி அவங்களால சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கும் அவங்க வயிற்றில் ஒரு குழந்தைகளுக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வரும். இதனால தான் இந்த ஸ்பெஷலாக இந்த வீடியோ பண்ணி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிரெக்னன்சி இருமல், அதாவது சாதாரணமாக இருமல் 4-5 தடவைக்கு மேலே இருமணும்னாலே நமக்கு அடி வயிறை வலிக்க ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் பிரெக்னன்சி நேரத்தில் இருமல் வர்றதை வேற யாராலும் புரிஞ்சிக்க முடியாது, அது அவங்களால மட்டும் தான் புரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரி அடிவயிறை வலிக்கிற அளவுக்கு அவங்க இருமல் வர ஆரம்பிச்சுன்னா அந்த குழந்தைக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் குழந்தைக்கும் தாய்க்கும் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதனால நம்ம வந்து வேற ஆளை அனுப்பிச்சு நம்ம கடையில் போய் மாத்திரை வாங்கிட்டோம்னு சொன்னாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஓடிசி மாத்திரை வாங்க போகும்போது அவங்க கடையில் போய் இருமல் சளி அப்படின்னு மட்டும் மாத்திரை வாங்கிட்டு வருவாங்களே தவிர அது பிரெக்னன்சிங்கிறது சில நேரத்தில் சொல்ல மறந்துடுவாங்க. இப்படி சாப்பிட்டா அவங்க வயிற்றில் உள்ள குழந்தைக்கு உயிர் கூட ஆபத்து வரதுக்கு வாய்ப்புகள். ஏன் சொல்றேன்னா, இப்போ வந்து வலிப்புக்கு சாப்பிட்ற பெனட்டின் அப்படிங்கிற மாத்திரையை வந்து பிரெக்னன்சி இதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. அதை டாக்டர்கிட்ட அவங்க சொல்லலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு பீட்டல் கைரண்டாயின் சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு பெரிய வியாதி வரும். இந்த வியாதி வந்துச்சுன்னா அவங்களுக்கு மென்டல் ப்ராப்ளம் வரும். உதடு அப்படியே ரெண்டா பிளவுபட்ட உதடு பார்த்துருப்பீங்க, அந்த காலத்தில் இருந்திருக்கும். உதடு பிளவு கிளப்ட் லிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உதடு வந்து பிளவு போட்டிருக்கும். இந்த மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதே சாதாரணமாக மெடிக்கல் ஷாப்பில் கொடுக்குற டெட்ராசைக்ளின் மாத்திரைகளை வாங்கி பிரெக்னன்சி நேரத்தில் ஒரு பிரெக்னென்ட் உமன் போட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிறக்க போகிற குழந்தைக்கு பல்லு வந்து எல்லோவா கிரே கலராக இல்லை ப்ரௌன் கலராக பர்மனெண்ட் இது கலராக மாறும். இது குழந்தைக்கு பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கலர் வந்து பிறகு மாறாது. அதனால கண்ட மாத்திரைகளையும் கண்ட மருந்துகளையும் பிரெக்னன்சி நேரத்தில் போட முடியாது. அதனால ஈஸியாக நம்ம வீட்டில் உள்ள நம்மகிட்டே இருக்கிற சைடு எஃபெக்ட் இல்லாத, அம்மாவுக்கும் குழந்தைக்கும் சைடு எஃபெக்ட் இல்லாத என்னென்ன மாதிரியான மருந்துகளை எடுத்துக்கலாம்னு இந்த வீடியோவில் சொல்ல தரப்போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோக்கு ரெட் கலர் தெரியும் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம வீடியோ அப்டேட்களை உடனுக்குடன் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பூண்டை வச்சு பார்க்க போகிறோம். பூண்டு வந்து ஒரு பவர்ஃபுல் ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல் அண்ட் ஆன்டிபயோட்டிக் நம்ம சொல்லலாம். இது ரொம்ப முக்கியமான மருந்து. இதில் அல்லிசின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் நேச்சுரல் காம்பவுண்ட் ஒன்று இருக்குது. இந்த காம்பவுண்ட் என்ன பண்ணுதுன்னா, நம்ம ஆன்டி பாக்டீரியலுக்கு எதிராக ரொம்ப செயல்படும், ஆன்டிபயோட்டிக்காக செயல்படும். இந்த ஆன்டி பாக்டீரியானா பாக்டீரியாவில் நமக்கு ஒரு கிருமி நம்ம உடம்புக்குள்ள வந்ததுனால வர்ற இருமலையும், வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள வந்து அதனால ப்ரொடியூஸ் பண்ணுற இருமையும், மற்ற கிருமிகள் எது வந்தாலும் ஆன்டிபயோட்டிக் அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கார்லிக் அப்படிங்கிற பூண்டுக்கு உண்டு. இந்த பூண்டை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப நிலையிலே உங்களுக்கு சிம்டம் வருது, சளி வரப்போகுது, இருமல் வரப்போகுதுன்னு தெரிஞ்சால் ஆரம்ப நிலையிலே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக ரிசல்ட்டாக இருக்கும். அந்த பூண்டை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, 2 பூண்டை பல்லை எடுத்து அதை நசுக்கி அதில் வந்து சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக காரமாக இருக்குன்னா கொஞ்சம் தேன் கலந்து அழகாக சாப்பிடலாம். இந்த பூண்டு பல்லை காலையில் 2, மத்தியானம் 2, நைட்டு 2, இப்படி 3 வேளையும் தொடர்ந்து 2 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இருமல், சளி, அது சம்பந்தமான தொண்டை கரகரப்பு கூட இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ வந்து ரெண்டாவது நம்ம ஆப்பிள் சிடர் வினிகர் பற்றி பார்க்கலாம். ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து எல்லா கடையிலுமே கிடைக்குது. இதை நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து நம்ம உடம்புல பிஹெச்சை மாற்றி நம்ம உடம்பு அல்கலைனை மாற்றிடும். அதாவது அல்கலைன் தன்மை நம்ம உடம்புல அதிகமாக இருந்தாலே இருமல் சளியை உண்டு பண்ணுகிற வைரஸாக இருந்தாலும் எந்த கிருமியாக இருந்தாலும் நம்ம உடம்புக்குள்ள வர்றதுக்கு யோசிக்கும் வராது. அது இயற்கையாகவே இந்த ஆப்பிள் சிடர் வினிகருக்கு இருமலை போக்குற தன்மை இருக்குது. இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, 2 ஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துட்டு 1 கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கலந்து காலையில் மத்தியானம் நைட்டு 3 வேளையும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இருமல் சளி இது சுத்தமாக இல்லாமல் போயிடும். உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. மாசமாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல், எந்த பாதிப்பும் இல்லாமல், தாய்க்கும் சேய்க்கும் பிரச்சனை இல்லாமல் உள்ள மருந்துகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இது கர்ப்பிணி பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருமல் சளியை போக்குறதுக்கான மருந்துகளில் முக்கியமான பங்கு வைக்கிறது தேன் சொல்லலாம். உலகம் பூரா ஒத்துக்கிட்ட ஒரு முக்கியமான மருந்து சளி இருமலுக்கு முக்கியமான ஒன்று தேன். இந்த தேன் வந்து என்னென்னா, தொண்டை வலி இருந்தாலும், தொண்டை சோர் த்ரோட்னு சொல்லுவோம், தொண்டையில் கரகரப்பு வலி இது இருந்தாலும் போய்க்கிறோம். அது இம்யூனோ பூஸ்டர்ஸ் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த தேன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது நம்ம காப் சப்ரசன்ட் அப்படின்னு சொல்லுவோம். இருமலை குறைச்சிரும், இயற்கையாகவே இருமலை குறைக்கிற தன்மையுடையது. 3 வேளையும் இந்த தேனை 2 ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இருமல் இல்லாத இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதாவது சளி, இருமல், தொண்டை வலி இது இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்ததாக வாட்டர். இப்போ நம்ம சளியோ இருமலோ இருந்துகிட்டு இருந்தால் நம்ம இருமிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்புல வாட்டர் கண்டென்ட்லாம் வெளியில் போய் நம்மள அறியாமலே தெரியாமலே வாட்டர்லாம் குறைஞ்சி போயிடும். இந்த வாட்டருக்கு உடம்பை நம்ம ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிட்டா தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வெதுவெதுப்பான வெந்நீரை வந்து நம்ம குடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே நமக்கு இந்த பிரச்சனைகள் வராது. டீ கன்ஜஸ்டன் அப்படின்னு சொல்கிற அந்த மூக்கு ஒழுகுதல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த வார்ம் வாட்டர் குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா வராது. இது வந்து இருமலுக்கு ஆரம்ப நிலையாக கூட இருக்கலாம். அதனால அந்த வார்ம் வாட்டரில் லெமன் வார்ம் வாட்டர் கொஞ்சோண்டு லெமன் விட்டு அந்த வார்ம் வாட்டர் குடிச்சோம்னா அந்த இருமல் சளி வர்றது வாய்ப்பே இல்லாமல் போயிடும்.
அடுத்ததாக நம்ம லெமன் பார்க்கலாம். நம்ம சாதாரணமாக கிடைக்கிற லெமனில் அவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதில் விட்டமின் சி அண்ட் விட்டமின் கே நிறையா இருக்குது. இந்த விட்டமின் சி இருக்கிறதுனால வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டு பண்ணும். இது ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல் அண்டு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்குது. விட்டமின் கே எதுக்கு பயன்படுதுன்னா கிட்னியில் போய் அது ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு செயல்படுது. இது வந்து பாடியை வந்து அல்கலைனைஸ் ஆக்குது. அல்கலைன் தன்மை அதிகமாக இருந்தாலே நம்ம வியாதியை உண்டு பண்ணக்கூடிய கிருமிகளை எதிர்த்து போராடும், வைரஸை எதிர்த்து போராடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால டெய்லி நீங்கள் அளவான லெமன் ஜூஸ் சாப்பிட்றதுனால இந்த சளி இருமல் இருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஆறாவது பார்த்தோம்னா கார்கில் வித் சால்ட் வாட்டர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னென்னா வாய் கொப்பளிக்கிறது, அதாவது வாய் கொப்பளிக்கிறது, உப்பு தண்ணியில் வாய் கொப்பளிக்கிறது. சாதாரணமாக உள்ள வெந்நீரில் வாய் கொப்பளிச்சிங்கனாலே நுரையீரலில் உள்ள 40% கிருமி தொற்று அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொண்டையில் திசுக்கள் வீங்கி போய் அதில் உள்ள ஃப்ளூயிட்ஸ்லாம் சேர்ந்து வந்து அதெல்லாம் வெளியேற்றிடும். சால்ட்டு போட்டு நீங்கள் வாய் கொப்பளிக்கிறதுனால, இந்த மாதிரி வாய் கொப்பளிக்கிறதுனால அந்த தொண்டையில் உள்ள ஃப்ளூயிட்ஸ் மியூக்கஸ்னு சொல்லுவோம். இந்த மியூக்கஸில் தான் அந்த அலர்ஜன் அப்படின்னு சொல்கிற இருமலை உண்டாக்கக்கூடிய அலர்ஜன், பாக்டீரியா மற்றும் ஃபங்கஸ்லாம் அங்கே இருந்து மல்டிப்ளை ஆகி பெருகி வளர்ந்து அதுக்கப்புறம் நமக்கு கிருமிகள் வியாதிகளை உண்டு பண்ணி இருமலை உண்டாக்குது. அதனால தொண்டையில் கணைக்கணும் போல ஒரு ஃபீலிங் வருது, தொண்டையில் தொண்டை கரகரப்பு வருது. ஏதாவது ஒரு இருமல் சளி வர்றதுக்கு முன்னாடி தொண்டையில் பிரச்சனை, அங்கிருந்து அந்த பாக்டீரியா கிருமிகள்லாம் வைரஸ்லாம் வளருது. இந்த உப்பு தண்ணியில் நம்ம வந்து வாய்க்கு பிடிக்கிறது மூலமாக இந்த மியூக்கஸ் அப்படியே பாக்டீரியா வைரஸ் ஃபங்கஸ்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்க மியூக்கஸை இது அப்படியே வெளியில் எடுத்துரும். இதனால இந்த வாய்க்கு காலையில் இல்லை சாயங்காலம் 2 தடவை மினிமம் 2 தடவையாவது ஒரு நாளைக்கு நீங்கள் வாய்க்கு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வைரல் இன்ஃபெக்ஷன், இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மூலமாக வர்ற அனைத்து சளி இருமலும் அடியோட மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏதாவது பார்த்தா விட்டமின் சி, நம்ம என்ன லெமன் பார்த்தோம், அதே மாதிரி தான் விட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்கும். இது வந்து நம்ம பாடியாகவும் நம்ம ஹெல்த்தியாகவும் நம்ம பாடியை வச்சுக்குது. விட்டமின் சி பொதுவாக வந்து ஆரஞ்சு, கிரேப்பு, ஸ்ட்ராபெரிஸ் அண்டு டொமேட்டோஸில் கூட விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா மாசமாக இருக்கிறவங்களுக்கு வளகாப்பு போடும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷன்லையுமே நம்ம வந்து ஃபுல் மீல்ஸ் சாப்பாடு தான் போடுவாங்க. ஆனால் மாசமாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வளகாப்பு போடும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. அந்த வெரைட்டி ரைஸில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா புளி சாதம் இருக்கும், இதில் விட்டமின் சி நிறையா இருக்கும். லெமன் சாதம் இருக்கும், விட்டமின் சி இது நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி சாதம் இருக்கும், இதில் விட்டமின் சி நிறையா இருக்கும். இது வந்து ஒரு சத்து அதை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் இருக்கும், இதில் வந்து அயன் அதிகமாக இருக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். கோயிலில் பார்த்தீங்கன்னா பிரசாதத்தில் கூட புளி சாதம், லெமன் சாதம் இல்லைன்னா சக்கரை பொங்கல் இது 3 தான் கொடுப்பாங்க. ஏன்னா இரும்பு சத்து உள்ள இந்த சக்கரை பொங்கல் சாப்பிடும்போது இரும்பு சத்து உடம்பு எடுத்துக்கணும்னா இந்த விட்டமின் சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். விட்டமின் சி இருந்தால் தான் இரும்பு சத்து உடம்பு எடுத்துக்கும். இதனால எப்பயுமே லெமன் சாதம், புளி சாதம் கொடுக்கும்போது சக்கரை பொங்கலும் சேர்த்து கொடுக்குறது கோயிலில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வளகாப்புலையும் இந்த வெரைட்டி ரைஸ் போடுறதுக்கு இதுதான் காரணமாக இருக்கும். அவங்களுக்கு சத்து கிடைக்கணுங்கிற கான்செப்டில் தான் இந்த மாதிரி வளகாப்பில் வெரைட்டி ரைஸ் கொடுக்குறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அதிகப்படியான சளி இருமல் வந்து ரினோ வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள போகிறதுனால வருது. இந்த ரினோ வைரஸ் வந்து மூக்கு வழியாக போய் உள்ள போகுது, இல்லைன்னா வாய் வழியாக போகுது, தொண்டையில் வளர்ந்து உள்ள போகுது. இந்த மூக்குலையும் தொண்டையிலையும் இருக்கிற வைரஸ் வந்து அங்கே உட்காந்து நல்லா வளர்ந்து உள்ள போகிறதுக்குள்ள அந்த வளர்றதுல வந்து வளர விடாமல் தடுக்கிறதுக்கு, மல்டிப்ளை ஆகாமல் தடுக்கிறது தான் இந்த சிங்கோட வேலை. இந்த தொண்டையில் உட்காந்துருக்க வைரஸ் 1, 100, 1000, 10,000 இப்படி வளர்ந்துக்கிட்டே போகும். இதை வளர விடாது இந்த சிங்கு லோஷன்ஸ், த்ரோட் லோஷன் சிறப்பெல்லாம் வெளியில் கிடைக்குது. த்ரோட் லோஷன் மற்றும் சிங் சிறப்பெல்லாம் உள்ள சிறப்பெல்லாம் வாங்கி குடிச்சோம்னா மாசமாக இருக்க பிரெக்னன்சி உமன் அந்த வயத்தில் வர குழந்தைக்கும் பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த சிங்கை இப்படி எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி கீரை வகைகள், அப்புறம் வந்து பரங்கி விதை மற்றும் மட்டன் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இந்த சிங் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரி நேச்சுரலாக சிங் எடுத்து அதன் மூலமாக அந்த சளி இருமலை விரட்டுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். இது ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும், தாயும் குழந்தையும் பாதிக்காது. இப்போ அடுத்ததாக ஜிஞ்சரை பார்க்கலாம். இப்போ சளியோட இருமல் தான் நான் சொன்னேன், எல்லாத்தையும் பார்க்கலாம். வறட்டு இருமலாக இருந்தால் ஜிஞ்சர் ரொம்ப பெஸ்ட் மருந்தாக இருக்கும். இந்த ஜிஞ்சர் என்ன பண்ணுன்னா ட்ரைகாப்னால நமக்கு எந்த பலனும் இல்லை. சளியோட வர இருமல் தான் நம்ம கிருமிகளை வெளியில் தள்ளும். இருமலே நமக்கு நல்லதை உண்டு பண்ண தான் வருது. இருமல் வந்து என்னன்னா உடம்புல கிருமிகளை வெளியில் தள்ளுறதுக்காக நம்ம இருமி அதை போர்ஸுமாக வெளில பண்ணுறோம். அந்த ட்ரைகாப்னால எந்த பலனுமே இல்லை. இந்த ட்ரைகாப் குறையணும்னா நீங்கள் வந்து ஜிஞ்சர் எடுத்துக்கலாம். ஜிஞ்சர் வந்து ஜிஞ்சர் டீயாக எடுத்துக்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இந்த ஜிஞ்சர் டீயில் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணியை வந்து எடுத்துட்டு அதை வந்து அடுப்பில் போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு போதுமான அளவு அதில் இஞ்சியை போட்டுக்கணும். இஞ்சியை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி ஆற வச்சிடணும். ஆறினதுக்கப்புறம் தேவையான அளவு தேன் கலந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருமல் சளி சுத்தமாக குறைஞ்சி போயிடும். அதுக்கெல்லாம் மல்டி விட்டமின்ஸ் நிறைய விட்டமின் உள்ள உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். வெதுவெதுப்பான தண்ணீர் அடிக்கடி மாசமாக இருக்கும் குடிச்சிட்டு இருக்கணும். ரொம்ப ஹீட்டாகவும் குடிக்கக்கூடாது, வெதுவெதுப்பான தண்ணி தான் குடிக்கணும். அதுக்கு நம்ம ரொம்ப ஹைஜீனிக்காக இருந்துக்கணும், ரொம்ப சுத்தமாக இருந்துக்கணும். நம்ம கைகளை சுத்தமாக கழுவணும், நம்ம அக்கம் பக்கத்தில் ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். இது மாதிரி இருந்தால் நமக்கு இந்த மாதிரி வைரஸ் தாக்குதல், இருமல் சளி வராமல் குறைச்சிக்கலாம். இந்த வீடியோ ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே இதை பற்றி ஏதாவது நல்ல ஐடியாக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலர் தெரியுற சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. கூட ஒரு பெல் ஐகானை கிளிக் பண்ணி நம்ம வீடியோ அப்டேட்களை உடனுக்குடன் பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.